ஓரினால் இயற்கையான திறமையினால் உயிரிழந்த ஒருவரின் நினைவாக எப்போது ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துவோம். கல்வி அதிகார திருக்குறள். கற்க கசடர் கற்றவன் கற்றபின் நிற்க அதற்கு தக. பொருள் கற்றுக்கொள்ள வேண்டியவற்றை தவறில்லாமல் கற்று அதை பயன்படுத்தி கற்றதற்கேற்ப நடந்து கொள்ள வேண்டும். அதாவது நன்றாக கற்று அதன்படி வாழ்வதே உண்மையான கல்வி. Explanation. Lama ought to be learnt without flaws and live in accordance with what ye have learnt. இன்றைய எமது ஒன்றுக்குள்ளே திருக்குறள் வழங்க எனக்கு அளித்தமைக்கு நன்றி கூறி தொடர்ந்து கேம்பிரிட்ஜ் மாணவர்களின் மொழி வாய்ப்பால் தொடர்பான நிகழ்வுகளில் நடைபெறும். அமைதியாக காண்போமாக. நன்றி, வணக்கம்.